மார்னிங், வெல்கம் டு அசோக் vlogs. இப்போ இன்றைக்கி மார்னிங் திண்டிவனம் ரைட் போகலான்னு இருந்தோம், ட்ரையம்ஃப் ரைடர் குரூப்பு. பட் ஆனால் மார்னிங் 2:30 இன்றைக்கி ரெயின்னால் எங்கேயுமே போக முடியல. ஸோ இப்போ கொஞ்சம் வெயில் வந்திருக்கு. அதனால் நான் ஒரு ரைடு மகாபலிபுரம் கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் போயிட்டு வரலாம் வண்டி எடுத்துன்னு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மாட்டி வச்சுருக்கேன். பார்க்கலாம் எப்படி போகிறது ரைடுன்னு சொல்லிட்டு. பாருங்கள், வண்டி ரெடியாக இருக்குது கிளம்புறதுக்கு. ஸோ பேசிகிட்டே போகலாம், வழியில் ஏதாவது ஒரு நல்ல டாபிக் எடுத்து நம்ம வண்டியில் அட்ராக்ஷனே போகலாம், பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ வண்டி ரெடியாக இருக்குது, கிளம்பலாம் வாங்க, போகும்போதே பேசலாம். அம்பிகாபுரம் சிக்னல் கிட்டே இருக்கிறோம். ஸோ முதல்ல இன்றைக்கி திண்டிவனம் தான் ரைடு ஆக்சுவல் பிளானு. பட் ஆனால் அதை சேஞ்ச் பண்ணி வேறு வழி இல்லை, மழை வந்துச்சு. எல்போர்டு கார் ஒருத்தன் போயின்னு இருக்கான், அவன் பின்னாடி வந்தோன்னா பெரிய பிரச்சனையாகும். ஸோ ஓஎம்ஆரில் போய் ஷோயிங்கநல்லூர் ஜங்ஷன் கிட்ட ஈசிஆர் பிடிச்சி ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம். பாருங்கள், ராட்சசம் நிற்கிறான். ஓய், லாங்கில் சும்மா மகாபலிபுரம் வரைக்கும். லாஸ்ட்டாக பெங்களூர் டு பூனே டு பெங்களூர் பண்ணேன். அதுக்கப்புறம் லாஸ்ட் வீக் அப்புறம் பெங்களூர்லேருந்து சென்னை வந்தேன். 3ஆம் தேதின்னு நினைக்கிறேன். 3ஆம் தேதி டிசம்பர். 5ஆம் தேதி அந்த பீஸ்ட் ரைடர்ஸ் ப்ரோக்ராம் போனோம். இந்த வாரம் சரி ஒரு ரைடு போகலான் இருந்தால் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பரவாயில்ல, நல்லா வெளிச்சம் வந்துடுச்சு. நான் தாய்ச்சி எல்போ நீ கார்டு போட்டிருக்கேன். டைனிஸ் எல்போ கார்டு லெதர் ஜாக்கெட்டுக்குள்ளே போட்டிருக்கேன். அப்புறம் க்ளவுஸ், எல்லாம் ப்ரொடெக்ஷன் இல்லாமல் போகிறதே கிடையாது வண்டியில். தட் இஸ் ப்ரொடெக்ஷன் இஸ் எ மஸ்ட்டு இந்த மாதிரி வண்டியில் ரைட் பண்ணும்போது. பாருங்கள், சிக்னல் விழுந்து கூட எவ்வளோ நேரம் ஆகி கூட எடுக்க மாட்டேன்றான். பாருங்களேன், மெதுவாக தான் மூவ் ஆகுது. நம்ம எவ்வளோ தூரத்துலேருந்து வந்துன்னு இருக்கோம், அப்புறம்தான் வண்டியோட ஒரு ரெகுலர் மூமெண்ட் கிடைக்குது. நம்ம வண்டியில் பெட்ரோல் இருக்குது, பிரச்சனை இல்லை. மெட்ரோ ஒர்க்குக்காக இந்த ரோடையும் நோண்டிட்டான், அவ்வளோதான். நல்லா போட்டு இந்த ரோடை நோண்டி தொலைச்சிருக்கான். எங்கே போட போகிறானோ தெரியலையே. ஒரு சிக்னலில் மாட்டித்துனா அத்தனை சிக்னல்லையும் இப்போ மாட்ட போகிறது வண்டி. ஒன்றும் பண்ண முடியாது. காத்தால் நான் ஃபுல்லாக ரைடிங் ஷூட்டெல்லாம் போட்டிருந்தேன் திண்டிவனம்னு சொல்லிவிட்டேன். திண்டிவனம் இல்லைன்னொன்னா இப்போ மாற்றிட்டேன். ஏன்னா பிகாஸ் லெதர் ஜாக்கெட்டும் கார்கோ பேண்ட்ஸும் போட்டேன். உள்ளே நீ கார்டு அண்ட் எல்போ கார்டு இருக்குது, க்ளவுஸ் இருக்குது. தான் சொன்னேன், ஒரு சிக்னலில் மாட்டினோன்னா அத்தனை சிக்னல்லையும் மாட்டுவோம். ஓஎம்ஆரில் சண்டே மார்னிங்கு 8:36 டிராஃபிக்கை பாருங்கள். இனிமேல் இப்படி தான் இருக்கும். இனிமேல் பேசாமல் 7 மணி 8 மணிக்கே கிளம்பலான்னு நினைக்கிறேன் ரைடுக்கெல்லாம். டிராஃபிக் எப்படியும் இப்படி தான் இருக்கும். சும்மா இதுக்காக 4 மணி 5 மணிக்கு கிளம்புறதுக்காக 3 மணிக்கு அலாரம் வச்சு எழுந்து அதெல்லாம் வேஸ்ட்டு. இனிமேல் எப்போ போனாலும் டிராஃபிக் இருக்க தான் இருக்கும் இந்த ஊரில். ஸோ இப்படியே போகலாம் இனிமேல். இன்றைக்கி வேணால் அந்த மாமல்லா பவன் ஒரு ஹோட்டல் இருக்குது, அதை போய் ஒரு ரிவ்யூ எடுக்கலாங்க. உலகத்துலேயே அதிக ப்ரைஸான ஹோட்டல் அதுதான். குவாலிட்டி கம்மி, அதிக ப்ரைஸு. ஓ, மழை தூருது. ஹையஸ்ட்டு ப்ரைஸு, லோயஸ்ட்டு குவாலிட்டி ஹோட்டல். இப்போ டாலெல்லாம் கிடையாது. இப்போ எல்லாம் இந்த ரோட்டில் டாலெல்லாம் எடுத்துட்டாங்க. ஸோ நம்ம ஃப்ரீயாக போகலாம். இதில் முன்னாடி இதெல்லாம் அந்த சைடில் வரணும், பைக்கோட ரூட்டில். அட்லீஸ்ட்டு ஈசிஆரில் போய் ஒரு பிக்சராவது எடுத்துகிட்டு வரலாம். இன்றைக்கி எல்லாரும் போகிறான், என்ன பண்ணுறது? நான் போகாமல் என்னென்ன பேக்கில் வரவன் என்ன இடிப்பான். ஸோ நானும் போயிட்டேன். ஸோ ஈசிஆரில் முட்டுக்காடு பிரிட்ஜில் போய் படம் எடுக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் மழை வராத மாதிரி இருந்தால் மகாப்ஸ் வரைக்கும் போகலாம். கிளைமேட் அவ்வளோவா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டேன். நான் லெதர் ஜாக்கெட் போட்டிருக்கிறதுனால ஒரு வேளை சூடாக இருக்கும் என்னமோ தெரில. துளி கூட வென்டிலேஷனே இல்லை லெதர் ஜாக்கெட்டில். இன்னையா இது சிக்னலே வேலை செய்யலையே.
ஒரு சிக்னலும் வேலை செய்யலை மழை காலத்துக்கு அப்புறம். ஏதோ U1 அப்படிலாம் வருது, அதில் என்னென்ன புரியல. ECRல கேமரா வேறு இருக்குமே, 80க்கு மேலே போகக்கூடாது. கொஞ்சம் இன்றைக்கி நிறைய பேர் ஃபோட்டோ வருவாங்கன்னு நினைக்கிறேன் அந்த முட்டுக்காடு. லாஸ்ட் வீக் வந்து பீஸ்ட் ரைடர்ஸோட ப்ரோக்ராம் போயிருந்தேன். நல்லாவே ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க, சும்மா சொல்லக்கூடாது. ஒரு 15-20 ஸ்டால் இருக்கும். மெயின்லி ஃபார் லோயர் சிசி என்ஜின்ஸு, மோட்டோல் ஆயிலு அது இது. அப்புறம் இந்த மோட்டோ வியர் ஒரு ஸ்டால் ஓப்பன் பண்ணியிருந்தான் அவனோட கஸ்டமைஸ்டு ரைடிங் கியர்ஸ்க்காக. அந்த மாதிரி. அப்புறம் இந்த ஹோண்டாக்காரன் அவன்லாம் வச்சுருந்தான். கொஞ்சம் ஹோண்டாக்காரன் அவன்லாம் அந்த 250cc 500cc 350cc சாரி 500ன்றேன். நான் என் ஜென்ரேட்டர் ஞாபகத்திலே பேசுகிறேன். CB3 ஹைனஸ் அதெல்லாம் புஷ் பண்ணுறதுக்காக ஸ்டால் வச்சுருந்தான். ஹோண்டாக்காரன் வந்து இது கொடுத்தான், ஆஃப் ரோடிங். அங்கேயே சின்னதாக ஒரு இடம் இருந்தது. ஆஃப் ரோடிங் ஒரு இடம் இருந்தது. அந்த இடத்துல வந்து அவனோட 250cc வெஹிக்கிளோ அதோ ஒன்று அட்வென்ச்சர் மாதிரி அதை எல்லாருக்கும் ஒரு ரவுண்டு கொடுத்தான். அப்புறம் ஸ்டண்ட் ஷோ இருந்தது. அப்புறம் சில பீப்புளை ஆனர் பண்ணாங்க இவங்க. அப்புறம் ஃபேட் பாய் விலாக்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்டு தான் மதுன்னு சொல்லிவிட்டு அவர் ஸ்டாண்டப் காமெடி ஒன்று பண்ணுவார் வழக்கமாக எல்லாத்துலேயும், அது பண்ணார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் இருந்தது. ஆனால் நாங்கள் சாப்பிடல லஞ்ச். ஏன்னா எங்களுக்கு கொஞ்சம் கொரோனா டைமு, நம்ம வந்து லஞ்சை எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு பயம் வந்துடுச்சு. அதனால் லஞ்ச் அவாய்ட் பண்ணிட்டோம் நாங்கள். ஓவராலாக இந்த ப்ரோக்ராம்லாம் இருந்தது. ஸ்டண்ட் ஷோ இருந்தது, நல்லா இருந்தது. அப்புறம் ஏதோ ஒரு லேடி வந்து சம் டான்ஸ், கராத்தே, டைல்ஸை உடைக்கிறது அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஓவராலாக நல்லா பண்ணியிருந்தான் பீஸ்ட் ரைடர். ஒரு ரைடிங் கிளப் வந்து இந்த லெவலுக்கு ஆர்கனைஸ் பண்ணுறதுன்றது அப்ரிஷியேட் பண்ணணும் நம்ம. நல்லாவே பண்ணியிருந்தாங்க. வென்யூ வந்து த ஃபார்ம்னு சொல்லிட்டு அவனுக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு பின்னாடி இருக்கிற ரேண்டில் என்ன கொஞ்சம் அந்த எக்ஸசிவ் ரெயின்னால் கிரவுண்டு பயங்கரமாக தண்ணியை அப்சர்வ் பண்ணி சொதன்னு இருந்தது. ஒரு இடத்துல ரொம்ப சொதன்னு இருந்தது உள்ளே என்ட்ரு ஆகும்போது. அதை தாண்டிலாம் போச்சு நம்ம வண்டி. ஆனால் உள்ளே வந்து அந்த டிஸ்பிளேயில் வச்சுருந்தாங்க, எல்லா சூப்பர் பைக்ஸையும் வைக்க சொன்னாங்க. ஒரு நல்ல விஐபி ஏரியா மாதிரி ஒரு கார்டன் ஆஃப் பண்ணி ரெட் கார்பெட் போட்டு அது எடுத்துன்னு போகிறதுக்கு ஒரே மணலாக இருந்தது. நம்ம மெதராசி பிளாக்ஸ் கிஷோர் எடுத்துன்னு போய் கொடுத்தாரு, என் வண்டியை எடுத்துன்னு போய் அங்கே போட்டார். ஏன்னா அவர் நல்ல டாலு, கொஞ்சம் 2 காலையும் ஊனி போட்டார். அதுக்கப்புறம் வெளியில் எடுக்கும்போது எங்கள் இதுலேயே ஒருத்தர் ட்ரையம்ப் குரூப்லேயே ஸ்கந்தராஜ்னு வந்தார். அவர் பயங்கரமாக எடுத்து கொடுத்தாரு. திரும்பி வரும்போது ரோடில் எடுத்து கொடுத்தாரு எனக்கு. ஏன்னா அந்த இடத்துல ஒரே பீச் மணலில் செட் ஆன மாதிரி இருக்கு. ஆஃப் ரோடிங்கை விட ஒஸ்ட்டாக இருக்கு. அவர் எடுத்து கொடுத்தாரு. அப்புறம் மத்தியானமே வந்துட்டோம், நாங்கள் 1 மணிக்கே வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஐ ஹர்டு இந்த செரி விலாக்ஸு அவங்களாம் ஏதோ ஆனர் பண்ணியிருக்காங்க போலக்கு. நான் இருக்கும்போதே செரி விலாக்ஸ்லாம் வந்திருந்தாங்க. செரியோட வண்டி உள்ளே அந்த பக்கத்தில் தான் இருந்தது. இன்னோவேஷன் விஜய், காயல் 92 ரைடர்ஸ், இவங்கெல்லாம் கொஞ்சம் ஃபேமஸ் யூடியூபர்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. ஓ, நம்ம ஸ்பீடு போகிறோமே, டேஞ்சர் ஆகிடும். ஓவரால் ப்ரோக்ராம் நல்லா இருந்தது பீஸ்ட் ரைடர்ஸோடது. ஒரு ரிலாக்ஸேஷன் தான் நமக்கு. நிறையா பைக் ரைடர்ஸ், லோ சிசி ரைடர்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் ஹையர் சிசி ரைடர்ஸோட பைக்கெல்லாம் பார்க்குறது ஒரு ஆர்வம் காட்டுறாங்க. அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. கொஞ்சம் கேமரா ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் திரும்பி முட்டுக்காடு கிட்டே போய் ஆன் பண்ணலாம். H2ன்னு நினைக்கிறேன். ECRலேருந்து திரும்பி வந்து நிற்கிறோம் நம்ம டாலு. ஒரு நிஞ்சா H2 போகிறாருன்னு நினைக்கிறேன். என்ன வண்டின்னு தெரில, மேசிவாக இருக்கு, பறக்குது அப்படியே. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஷார்ட் ரைடு தான். எங்கே வரைக்கும் போனேன்னா முட்டுக்காடுலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் இருக்கும். போயிட்டு ஒரு யூட்டர்ன் போட்டுட்டு வந்து ஒரு இளநீ குடிச்சிட்டு வந்தாச்சு. ஏன்னா
நல்ல வெயில் வந்துடுச்சு இன்றைக்கி. ஆனால் காத்தால கிளம்புற நேரத்தில் மழை அடித்து ரைடை ஸ்பாயில் பண்ணிவிட்டு இப்போ நல்லா வெயில் வந்தாச்சு. பட் சொல்ல முடியாது இன்றைக்கி, ஏன்னா ப்ரெடிக்டட். அதனால் திடீர்னு க்ளவுட் ஆகும், திடீர்னு ரெயின் ஆகும். ஸோ நம்ம வந்து பீஸ்ட் ரைடர் ப்ரோக்ராம் பற்றி பேசினோம், அது நல்லா இருந்தது. ஸோ திரும்பி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம இப்போ போயிட்டு நான் வீட்டில் வண்டியை விட்டுட்டு கொஞ்சம் ஏதாவது வேறு வேலை இருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பை பை ஃப்ரம் அசோக் vlogs. எல்லாம்